Hi friends, welcome to Fantasy Analyser. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் Sydney Sixers vs Hobart Hurricanes BBL மேட்ச் நம்பர் 52 ஓட ப்ரிவியூ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம், BBL, IPL, மசாஞ்சி சூப்பர் லீக் மாதிரி மேட்சஸ்லாம் டோட்டலாக அன்எக்ஸ்பெக்டடாக தான் இருக்கும். இன்டர்நேஷனல் மேட்சஸ் மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது அப்படியே நடக்கும்னு சொல்ல முடியாது. அதனால ஷார்ட் லீக் விளையாடுறீங்கன்னா அட்லீஸ்ட் 2 டீமோட போங்க. நான் எப்பவும் போல் 3 டீம் தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி எங்களை அங்கேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ப்ரிவியூ வீடியோவில் நான் சொல்கிறது போக நிறைய ஸ்டாட்ஸ் அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நான் டெலிகிராம் சேனல் அப்டேட் பண்ணுவேன். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி டீம் எடுத்திங்கன்னா ஒரு சூப்பர்பான டீமை நீங்கள் உருவாக்க முடியும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து 3 வின்னிங் டீம் எப்படி உருவாக்குறது ஷார்ட் லீக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட், ODI, T20 இப்படி 3 ஃபார்மேட்டுக்கும் எப்படி கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டன் சாய்ஸ் சூஸ் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற அந்த இந்த கிராஃபை வச்சு எப்படி வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஸ்கோரை வந்து கண்டுபிடிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் ஒரு மேட்ச்சில் எவ்வளோ விக்கெட் விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அதையும் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபுல் டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணிட்டேன். அந்த வீடியோலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த ப்ரிவியூ வீடியோ பாருங்கள். அப்போ தான் இன்னும் இன்டெப்த்தாக உங்களுக்கு இது புரிய வரும். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஃபஸ்ட்டு கிரவுண்டோட பவுலிங் ஆவரேஜ் வர்சஸ் எக்கனாமி ரேட் கிராஃப் இப்போ பார்த்தலாம். இன்றைக்கான மேட்ச் எங்கே ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெல்பர்ன் இருக்கக்கூடிய மெல்பர்ன் கிரிக்கெட் கிரவுண்டில் நடக்க போகுது. இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னது போல் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் அண்ட் ஸ்பின்னர்ஸ் இந்த 2 பேருக்குமே வந்து ஈக்குவலான சப்போர்ட் இருக்குது. நேத்திக்கான மேட்சும் வந்து இங்கே தான் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நேத்திக்கு 10 விக்கெட் விழுந்தது. அதில் பார்த்தீங்கன்னா 3 விக்கெட் வந்து ஸ்பின்னர்ஸ் எடுத்திருக்காங்க. இந்த கிராஃப் வச்சு பார்த்தா லெக் பிரேக் பவுலர்ஸ் அண்ட் சைனாமேன் பவுலர்ஸ் இந்த 2 டைப் ஆஃப் பவுலர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவுலிங் ஆவரேஜ் வந்து சூப்பராக இருக்குது. அவங்களுடைய பவுலிங் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 20 இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப் பிரேக் பவுலர்ஸ், அதுக்கப்புறம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இவங்க 2 பேருக்கும் பார்த்தீங்கன்னா 25 அரௌண்ட் 25 இருக்குது பவுலிங் ஆவரேஜ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீடியம் ஃபேஸ் பவுலர்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா அதே, அதாவது ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு இருக்கிற அதே பவுலிங் ஆவரேஜ் தான் இருக்குது. பட் ஆர்த்தடாக்ஸ் பவுலர்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த கிரவுண்டில் பவுலிங் ஆவரேஜ் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. அவங்களுடைய பவுலிங் ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 42 இருக்குது. எக்கனாமி ரேட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா டைப் ஆஃப் பவுலர்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்த்து பார்த்தோம்னா ஒரு 7லேருந்து 8 தான் இருக்குது. அப்படி பார்த்தோம்னா இன்றைக்கான மேட்ச் பொறுத்த வரைக்கும் ஒரு 160லேருந்து 180 வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லாமல் விக்கெட்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 இன்னிங்ஸ்லுமே சேர்த்து ஒரு 12 விக்கெட்ஸ் விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ஃபேண்டசி டிப்ஸ் பார்க்கலாம். ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் டீம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான பேட்டிங் லைனப் கொண்டாடி, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ்க்கு எதிராக ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் பேட்ஸ்மேன்லாம் சூப்பர்பான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 29 இருக்குது. அதனால சிட்னி சிக்ஸர்ஸ் டீமில் இருக்கக்கூடிய ஸ்பின்னர்ஸை நீங்கள் டீமில் எடுக்கும் போது 1க்கு 2 தடவை யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் டீமுக்கு பிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ப்ரிவியூக்குள்ளே போகலாம். சிட்னி சிக்ஸர்ஸ் வர்சஸ் ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் 52nd BBL மேட்ச் இன்டெப்த் ப்ரிவியூ. மேட்ச் என்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24th January சண்டே மதியம் 1:45க்கு ஆரம்பிக்க போகுது இந்திய நேரப்படி. எந்த கிரவுண்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெல்பர்ன் கிரிக்கெட் கிரவுண்ட். அதுக்கப்புறம் வெதர் ரிப்போர்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து 33 டிகிரி செல்சியஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மழை வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பிச் ரிப்போர்ட் பார்க்கலாம். பிச் ரிப்போர்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெல்பர்ன் கிரவுண்டு நான் ஏற்கனவே நேற்றுக்கு சொன்னது போல் பொதுவாகவே வந்து அது ஒரு பேட்டிங் ஃப்ரெண்ட்லி விக்கெட் தான். அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக வந்து ஒரு 160க்கு மேலே வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா த்ரூ ஆஃப் த கேம், அதாவது நேற்றுக்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க 2 இன்னிங்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ஸ்கோரிங் கேமாக தான் வந்தது. அதே மாதிரி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ரீசெண்ட் ஃபார்ம் பார்க்கலாம். சிட்னி சிக்ஸர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடைசியாக விளையாண்ட 5 மேட்ச்சில் 3 மேட்ச்சில் ஜெயிச்சிருக்காங்க, 2 மேட்ச்சில் தோற்றுருக்காங்க. அதுக்கப்புறம் ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடைசியாக விளையாண்ட 5 மேட்ச்சில் 4 மேட்ச்சில் தோற்றுருக்காங்க, ஒரே ஒரு மேட்ச்சில் தான் ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹெட் டு ஹெட் ஸ்டாட்ஸ் இன் லாஸ்ட் 5 இயர்ஸ் இந்த 2 அணிகளும் கடைசியாக 5 வருஷத்தில் விளையாண்ட போட்டிகளில் பார்த்தீங்கன்னா சிட்னி டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தடவையும், ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் பொறுத்த வரைக்கும் 5 தடவையும் வின் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு மேட்ச் வந்து ரிசல்ட் கிடைக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவுட்கம்ஸ் ஆஃப் T20 மேட்சஸ் ஆர் MCG, அதாவது மெல்பர்ன் கிரவுண்டில் இது வரைக்கும் நடந்த மேட்சஸில் பார்த்தீங்கன்னா பேட் ஃபர்ஸ்ட் பண்ணவங்க 12 தடவையும், பேட்டிங் செகண்ட் பண்ணவங்க 10 தடவையும் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்ட் ரேங்க் பொறுத்த வரைக்கும் இந்த சீசனில் சிட்னி சிக்ஸர்ஸ் பொறுத்த வரைக்கும் 2வது இடத்துல இருக்காங்க. ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் பொறுத்த வரைக்கும் 7th பிளேஸில் இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து வென்யூ ஸ்டாட்ஸ் பார்க்கலாம். நான் வந்து கடைசியாக இந்த கிரவுண்டில் நடந்த 6 மேட்சோட ஸ்டாட்ஸை எடுத்திருக்கேன். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் நடந்த மேட்சஸ். அதில் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஃபஸ்ட் இன்னிங் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 174, ஆவரேஜ் செகண்ட் இன்னிங் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 128.8. அதுக்கப்புறம் விக்கெட்ஸ் ஃபாலன் இந்த ஃபஸ்ட் இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 30, செகண்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா 48 விக்கெட்ஸ் விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 16 விக்கெட்டும், ஸ்பின்னர்ஸ் பொறுத்த வரைக்கும் 13 விக்கெட்டும் எடுத்திருக்காங்க. அதுவே செகண்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் 27 விக்கெட்டும், ஸ்பின்னர்ஸ் பொறுத்த வரைக்கும்
17 விக்கெட்டும் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஸ்பின்னர்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஆஃப் பிரேக் பவுலர்ஸ் 2 விக்கெட்டும், லெக் ஸ்பின்னர்ஸ் பொறுத்த வரைக்கும் 7 விக்கெட்டும் எடுத்திருக்காங்க. ஆர்த்தடாக்ஸ் பவுலர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விக்கெட்டும், சைனாமேன் பவுலர் பொறுத்த வரைக்கும் 3 விக்கெட்டும் எடுத்திருக்காங்க. அதுவே செகண்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஆஃப் பிரேக் பவுலர்ஸ் 3 விக்கெட்டும், லெக் பிரேக் பவுலர்ஸ் 10 விக்கெட்டும், ஆர்த்தடாக்ஸ் பவுலர்ஸ் 3 விக்கெட்டும், சைனாமேன் பவுலர் 2 விக்கெட்டும் எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ப்ராபபிள் பிளேயிங் 11 பார்க்கலாம். சினி சிக்ஸஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் பிலிப், ஜேம்ஸ் வின்ஸ், டேனியல் ஹியூஜஸ், மாய்சஸ் ஹென்ரிக்விஸ், ஜார்டன் சில்க், டேனியல் கிறிஸ்டியன், கார்லோஸ் பிரெத்வைட், பென் ஜார்ஷிஷ், ஸ்டீஃபன் ஓகேஃபி, ஜாக்சன் பேர்ட், லாய்டு போப். அதுக்கப்புறம் ஹாபர்ட் ஹரிக்கன்ஸ் டீம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேத்யூ பேர்ட், டார்ஷி ஷாட், பென் மெக்டர்மாட், டேவிட் மாலன், பீட்டர் ஹான்ஸ்கோம், வில் ஜாக்ஸ், டிம் டேவிட், நாதன் எலிஸ், ஸ்காட் போலாண்ட், ரிலே மெரிடித், சந்தீப் லெமிச்சேன். நெக்ஸ்ட் டீம் ரெக்கார்ட்ஸ்லாம் பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிட்னி சிக்ஸர்ஸ் டீமோட ரெக்கார்ட்ஸ் பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேனோடைய ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டாட்ஸ், அதாவது ஹாபர்ட் ஹரிக்கன்ஸ் டீமுக்கு எதிராக சிட்னி சிக்ஸர்ஸ் பேட்ஸ்மேன்லாம் எப்படி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். அதில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் பிலிப். இவரை பொறுத்த வரைக்கும் 5 இன்னிங்ஸில் 129 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 32.2 இருக்கு. பெஸ்ட்டாக ஒரு 86 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட்டும் பெஸ்ட்டாக வச்சிருக்காரு 143.3. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் வின்ஸ். இவர் பார்த்தீங்கன்னா 5 இன்னிங்ஸில் 204 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 51 இருக்கு. ஸ்ட்ரைக் பொறுத்த வரைக்கும் 148.9 இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேனியல் கிறிஸ்டியன். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான ஆல்ரவுண்டர், எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆல்ரவுண்டர். இவர் பார்த்தீங்கன்னா 11 இன்னிங்ஸில் 251 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 35.9 இருக்கு. பெஸ்ட்டாக ஒரு 70 ரன்ஸ் அடிச்சிருக்காரு ஹாபர்ட் ஹரிக்கன்ஸ்க்கு எதிராக. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரைக் ரேட்டும் அவுட்ஸ்டாண்டிங்காக வச்சிருக்காரு அரௌண்ட் 160. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அபவ் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜார்டன் சில்க். இவர் பார்த்தீங்கன்னா 8 இன்னிங்ஸில் 200 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 28.6 இருக்கு. பெஸ்ட்டாக ஒரு 45 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து பேட்ஸ்மேனோடைய கிரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம். அதாவது சிட்னி சிக்ஸர்ஸ் பேட்ஸ்மேன்லாம் இன்னைக்கு நடக்க போகிற கிரவுண்டில் இதுக்கு முன்னாடி எப்படி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜார்டன் சில்க். இவர் பொறுத்த வரைக்கும் 4 இன்னிங்ஸில் 97 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 48.5 இருக்கு. பெஸ்ட்டாக ஒரு 37 ரன் அடிச்சிருக்காரு. மற்ற பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா ஒரு பிலோ ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனுடைய லாஸ்ட் 1 இயர் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம். அதாவது சிட்னி சிக்ஸர்ஸ் பேட்ஸ்மேன்லாம் லாஸ்ட் 1 இயராக எப்படி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் பிலிப். இவரை பொறுத்த வரைக்கும் 20 இன்னிங்ஸில் 666 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 35.1 இருக்கு. பெஸ்ட்டாக ஒரு 95 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட்டும் பெஸ்ட்டாக வச்சிருக்காரு 141.7. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜார்டன் சில்க். இவர் பார்த்தீங்கன்னா 13 இன்னிங்ஸில் 304 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 33.8 இருக்கு. பெஸ்ட்டாக ஒரு 45 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட்டும் பெஸ்ட்டாக வச்சிருக்காரு 141.4. அதுக்கப்புறம் ஒரு அபவ் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேனியல் ஹியூஜஸ். இவர் பார்த்தீங்கன்னா 15 இன்னிங்ஸில் 305 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 25.4 இருக்கு. பெஸ்ட்டாக ஒரு 96 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வச்சிருக்காரு 133.2. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேனியல் கிறிஸ்டியன். இவர் பார்த்தீங்கன்னா 23 இன்னிங்ஸில் 373 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 28.7 இருக்கு. பெஸ்ட்டாக ஒரு 61 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட்டும் அவுட்ஸ்டாண்டிங்காக வச்சிருக்காரு 154.8. நெக்ஸ்ட் பவுலர்ஸோடைய ஹெட் டு பர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம். அதாவது சிட்னி சிக்ஸர்ஸ் பவுலர்ஸ்லாம் ஹாபர்ட் ஹரிக்கன்ஸ்க்கு எதிராக எப்படி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பென் ஜார்ஷிஷ். இவரை பொறுத்த வரைக்கும் 7 இன்னிங்ஸில் 9 விக்கெட் எடுத்திருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டாக வச்சிருக்காரு 15.9. அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட்டாக ஒரு 3 விக்கெட் ஹாலும் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டரான டேனியல் கிறிஸ்டியன். இவர் பார்த்தீங்கன்னா 10 இன்னிங்ஸில் 9 விக்கெட் எடுத்திருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பொறுத்த வரைக்கும் 19.3 இருக்கு. பெஸ்ட்டாக ஒரு 3 விக்கெட் ஹாலும் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டீஃபன் ஓகேஃபி. இவர் பார்த்தீங்கன்னா 8 இன்னிங்ஸில் 6 விக்கெட் எடுத்திருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பொறுத்த வரைக்கும் 26 இருக்கு. பெஸ்ட்டாக ஒரு 2 விக்கெட் எடுத்திருக்காரு ஒரு மேட்ச்சில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பவுலர்ஸோடைய கிரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ். அதாவது சிட்னி சிக்ஸர்ஸ் பவுலர்ஸ்லாம் இன்னைக்கு நடக்க போகிற கிரவுண்டில் இதுக்கு முன்னாடி எப்படி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா பென் ஜார்ஷிஷ். இவர் பொறுத்த வரைக்கும் 5 இன்னிங்ஸில் 7 விக்கெட் எடுத்திருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பொறுத்த வரைக்கும் 16.3 இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட்டாக ஒரு மேட்ச்சில் 3 விக்கெட் ஹால் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அபவ் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்சன் பேர்ட். இவர் வந்து 13 இன்னிங்ஸில் 10 விக்கெட் எடுத்திருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பொறுத்த வரைக்கும் 26.1 இருக்குது. பெஸ்ட்டாக ஒரு 2 விக்கெட் எடுத்திருக்காரு ஒரு மேட்ச்சில். நெக்ஸ்ட் வந்து பவுலர்ஸோடைய லாஸ்ட் 1 இயர் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டாட்ஸ் பார்க்கலாம். அதாவது சிட்னி சிக்ஸர்ஸ் பவுலர்ஸ்லாம் லாஸ்ட் 1 இயராக எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யார் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா பென் ஜார்ஷிஷ். இவர் வந்து 12 இன்னிங்ஸில் 16 விக்கெட் எடுத்திருக்காரு. பெஸ்ட்டாக ஒரு இன்னிங்ஸில் 4 விக்கெட் ஹாலும் எடுத்திருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பொறுத்த வரைக்கும் 14.4 இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேனியல் கிறிஸ்டியன். இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு அபவ் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக கொடுத்திருக்காரு. 23 இன்னிங்ஸில் 21 விக்கெட் எடுத்திருக்காரு. பெஸ்ட்டாக ஒரு மேட்ச்சில் 4 விக்கெட் ஹாலும் எடுத்திருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பொறுத்த வரைக்கும் 20.6 இருக்குது. அதுக்கப்புறம் அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது யார்
யாருன்னு பார்த்தீங்கன்னா கேர்லாஸ் பிராத்வேட். இவர் வந்து 26 இன்னிங்ஸில் 29 விக்கெட் எடுத்திருக்காரு. இவரும் ஒரு 4 விக்கெட் ஹால் எடுத்திருக்காரு ஒரு மேட்ச்சில். அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரைக் ரேட் வந்து பெஸ்ட்டாக வச்சிருக்காரு 15.5. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டீஃபன் ஓகேஃபி. இவரும் பார்த்தீங்கன்னா 14 இன்னிங்ஸில் 19 விக்கெட் எடுத்திருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட்டும் பெஸ்ட்டாக வச்சிருக்காரு 15.2. அதுக்கப்புறம் ஒரு இன்னிங்ஸில் 3 விக்கெட் ஹாலும் எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் வந்து ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் டீமோட ரெக்கார்ட்ஸ்லாம் பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேனோட ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டாட்ஸ். அதாவது ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் பேட்ஸ்மேன்னா சிட்னி சிக்ஸர்ஸ்க்கு எதிராக எப்படி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். அதில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா டார்சி ஷாட். இவரை பொறுத்த வரைக்கும் 6 இன்னிங்ஸில் 250 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 41.7 இருக்குது. பெஸ்ட்டாக ஒரு 64 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரைக் ரேட் பொறுத்த வரைக்கும் 143.7 இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிம் டேவிட். இவர் பொறுத்த வரைக்கும் 2 இன்னிங்ஸில் 75 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 75 இருக்குது. பெஸ்ட்டாக ஒரு 58 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பாருங்கள் அவுட்ஸ்டாண்டிங்காக வச்சிருக்காரு 174.4. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினிஷிங் ரோல் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபவ் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா மேத்யூ வேட். இவர் பொறுத்த வரைக்கும் 7 இன்னிங்ஸில் 196 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 28 இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட்டாக ஒரு 64 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பொறுத்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீட்டர் ஹேண்ட்ஸ்கோம். இவர் பார்த்தீங்கன்னா 9 இன்னிங்ஸில் 224 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 28 இருக்குது. அதுக்கு மட்டும் இல்லாமல் பெஸ்ட்டாக ஒரு 70 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பொறுத்த வரைக்கும் 129.5. நெக்ஸ்ட் வந்து பேட்ஸ்மேனுடைய கிரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம். அதாவது ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் பேட்ஸ்மேன்லாம் இன்றைக்கி நடக்க போகிற கிரவுண்டில் இதுக்கு முன்னாடி எப்படி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அதில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா மேத்யூ வேட். இவர் பார்த்தீங்கன்னா 7 இன்னிங்ஸில் 239 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 47.8 இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட்டாக ஒரு 74 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பொறுத்த வரைக்கும் 129.2 இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டார்சி ஷாட். இவர் பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்டில் ஒரே ஒரு மேட்ச் தான் விளையாண்டுருக்காரு. அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா 96 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டாக வச்சிருக்காரு 168.4. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீட்டர் ஹேண்ட்ஸ்கோம். இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 13 இன்னிங்ஸில் 232 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 33.1 இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 103 ரன். அதனால இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு இம்பார்ட்டண்டான பிளேயராக இருப்பார். கிராண்ட் லீக்ல இவர் நீங்கள் கேப்டனாக ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பேட்ஸ்மேனுடைய லாஸ்ட் 1 இயர் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டாட்ஸ் பார்க்கலாம். அதாவது ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் பேட்ஸ்மேன்லாம் லாஸ்ட் 1 இயராக எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா மேத்யூ வேட். இவர் பார்த்தீங்கன்னா 4 இன்னிங்ஸில் 206 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 68.7 இருக்குது. பெஸ்ட்டாக ஒரு 130 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. இந்த 130 ரன்ஸ் எந்த அணிக்கு எதிராக அடிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா அடிலைட் ஸ்ட்ரைக்கர்ஸ்க்கு எதிராக லாஸ்ட் இயர் அடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் ஸ்ட்ரைக் ரேட் பொறுத்த வரைக்கும் 183.9 இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பென் மெக்டர்மாட். இவர் பார்த்தீங்கன்னா 26 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 38.7 இருக்குது. பெஸ்ட்டாக ஒரு 96 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பொறுத்த வரைக்கும் 137 இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிம் டேவிட். இவர் பார்த்தீங்கன்னா 13 இன்னிங்ஸில் 271 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 38.7 இருக்குது. பெஸ்ட்டாக ஒரு 58 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அபவ் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா டேவிட் மாலன். இவர் பார்த்தீங்கன்னா 16 இன்னிங்ஸில் 387 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 25.8 இருக்குது. பெஸ்ட்டாக ஒரு 75 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வில் ஜாக்ஸ். இவர் பார்த்தீங்கன்னா 18 இன்னிங்ஸில் 374 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 24.9 இருக்குது. பெஸ்ட்டாக ஒரு 65 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து பவுலர்ஸோடைய ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டாட்ஸ் பார்க்கலாம். அதாவது ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் பவுலர்ஸ்லாம் சிட்னி சிக்ஸர்ஸ் எதிராக எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்காட் போலாண்ட். இவர் பார்த்தீங்கன்னா 6 இன்னிங்ஸில் 8 விக்கெட் எடுத்திருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பொறுத்த வரைக்கும் 15 இருக்குது. பெஸ்ட்டாக ஒரு 3 விக்கெட் ஹால் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் லெக் ஸ்பின்னரான சந்தீப் லமிச்சன். இவர் பார்த்தீங்கன்னா 4 இன்னிங்ஸில் 8 விக்கெட் எடுத்திருக்காரு. பெஸ்ட்டாக ஒரு 3 விக்கெட் ஹால் எடுத்திருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பொறுத்த வரைக்கும் அவுட்ஸ்டாண்டிங்காக வச்சிருக்காரு 11. நெக்ஸ்ட் வந்து பவுலர்ஸோடைய கிரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டாட்ஸ் பார்க்கலாம். அதாவது ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் பவுலர்ஸ்லாம் இன்னைக்கு நடக்க போகிற கிரவுண்டில் இதுக்கு முன்னாடி எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்காட் போலாண்ட். இவர் பார்த்தீங்கன்னா 12 இன்னிங்ஸில் 18 விக்கெட் எடுத்திருக்காரு. பெஸ்ட்டாக ஒரு 4 விக்கெட் ஹாலும் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலே மெரிடித். இவர் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இன்னிங்ஸில் 4 விக்கெட் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தீப் லமிச்சன். இவர் பார்த்தீங்கன்னா 7 இன்னிங்ஸில் 10 விக்கெட் எடுத்திருக்காரு. பெஸ்ட்டாக ஒரு 3 விக்கெட் ஹாலும் எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் பவுலர்ஸோடைய லாஸ்ட் 1 இயர் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டாட்ஸ் பார்க்கலாம். அதாவது ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் பவுலர்ஸ்லாம் லாஸ்ட் 1 இயராக எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாதன் எலிஸ். இவர் பார்த்தீங்கன்னா 15 இன்னிங்ஸில் 21 விக்கெட் எடுத்திருக்காரு. பெஸ்ட்டாக ஒரு 4 விக்கெட் ஆல் எடுத்திருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பொறுத்த வரைக்கும் அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்குது 16. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்காட் போலாண்ட். இவர் பார்த்தீங்கன்னா 15 இன்னிங்ஸில் 19 விக்கெட் எடுத்திருக்காரு. இவரும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக ஒரு இன்னிங்ஸில் 4 விக்கெட் ஆல் எடுத்திருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பொறுத்த வரைக்கும் 18.4 இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபவ் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த பிளேயர்ஸ்லாம் பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா ரிலே மெரிடித். இவர் பார்த்தீங்கன்னா 11 இன்னிங்ஸில் 12 விக்கெட்டும். சந்தீப் லமிச்சன் பொறுத்த வரைக்கும் 17 இன்னிங்ஸில் 19 விக்கெட்டும். அதுக்கப்புறம் டார்சி ஷாட். இவர் பொறுத்த வரைக்கும் 15 இன்னிங்ஸில் 12 விக்கெட்டும் எடுத்திருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னிங்ஸில்
5 விக்கெட் ஹால் எடுத்திருக்காரு. இதையும் நீங்கள் கவனிச்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பிளேயர் பேட்டில் ஸ்டாட்ஸ் பார்க்கலாம். நான் பிளேயர் பேட்டில் ஸ்டாட்ஸ்னா என்ன, அதோட இம்பார்ட்டன்ஸை வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்டாட்ஸை பாருங்கள். அப்போ தான் இந்த ஸ்டாட்ஸோட இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு புரிய வரும். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் பேட்ஸ்மேன் வர்சஸ் சிட்னி சிக்ஸர்ஸ் பவுலர்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஜாக்சன் பர்ட் வந்து மேத்யூ வேடை 2 தடவை அவுட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டீஃபன் ஓகேஃபை பொறுத்த வரைக்கும் பீட்டர் ஹேண்ட்ஸ்கோமை 2 தடவை அவுட் பண்ணியிருக்காரு. இந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஃபேண்டசி டீமை பிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ட்ரீம் 11 பிளேயர் செலெக்ஷன் பார்க்கலாம். நான் வந்து இன்னைக்கான மேட்ச் பொறுத்த வரைக்கும் ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ், கிரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ், அதுக்கப்புறம் லாஸ்ட் 1 இயர் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டாட்ஸ் அனலைஸ் பண்ணி பெஸ்ட்டாக விளையாடக்கூடிய பிளேயர்ஸை நான் பிக் பண்ணியிருக்கேன். 15 பிளேயர்ஸ் நான் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 செக்ஷனாக பிரிச்சிருக்கேன். டாப் பிக்ஸ் அண்ட் டிஃபரன்ஷியல் பிக்ஸ். டாப் பிக்ஸில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸை கண்டிப்பாக உங்கள் டீமில் எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய 6 பிளேயர்ஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஃபரன்ஷியல் பிக்ஸ்லேருந்து எடுத்து ரொட்டேட் பண்ணி நீங்கள் 3 டீமாக கன்வெர்ட் பண்ணி ஷார்ட் லீக் விளையாடுங்க. அது மட்டும் இல்லாமல் கிராண்ட் லீக்கும் இதில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸை ப்ரிடாமினெண்ட்டாக எடுத்து நீங்கள் வந்து கிராண்ட் லீக் விளையாடுங்க. கண்டிப்பாக வந்து டாப் ரேங்க்கில் வரலாம். அது மட்டும் இல்லாமல் கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டன் சாய்ஸை கரெக்டாக கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்துடலாம். டாபிக்ஸில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜாஸ் பிலிப், அதுக்கப்புறம் மேத்யூ வேர்ட், பென் மெக்டர்மாட், பென் துவார்ஷிஷ், அதுக்கப்புறம் டேனியல் கிறிஸ்டியனை பிக் பண்ணியிருக்கேன். நான் ஏன் வந்து ஜாஸ் பிலிப்பை பிக் பண்ணேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜாஸ் பிலிப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் 12 கேம் விளையாண்டுருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா 441 ரன் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பொறுத்த வரைக்கும் 150 இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சீசனோட செகண்ட் ஹையஸ்ட் ரன் ஸ்கோரரும் இவர் தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவருடைய ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 47.6 இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரைக் ரேட் பொறுத்த வரைக்கும் 193.2 இருக்குது ஸ்பின்னர்ஸ்க்கு எதிராக இந்த சீசனில். அதுக்காக மட்டுமே இவரை நான் வந்து பிக் பண்ணியிருக்கேன் டாப்பிக்கில். அது மட்டும் இல்லாமல் கேப்டன் சாய்ஸுக்கும் பெஸ்ட்டாக இருப்பார் இவர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேத்யூ வேட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான பிளேயர். இவர் பார்த்தீங்கன்னா ஹாபர்ட் ஹரிகேன்ஸ்க்காக 1068 ரன் அடிச்சிருக்காரு இது வரைக்கும். ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 42.72 இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக வச்சிருக்காரு 155.45. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் சீசனில் பார்த்தீங்கன்னா அடிலைட் ஸ்ட்ரைக்கர்ஸ்க்கு எதிராக ஒரு பெஸ்ட்டாக ஒரு 61 பால்ஸில் 130 ரன்ஸ் அடிச்சிருப்பாரு. அதனால கண்டிப்பாக இவரை நீங்கள் டாப் பிக்ஸில் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இவருக்கும் பார்த்தீங்கன்னா கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டன் சாய்ஸு கொடுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பென் மெக்டர்மாட். இவர் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் 397 ரன் அடிச்சிருக்காரு இது வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 44.11 இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர் விக்கெட் கீப்பர் கேட்டிக்கு இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா 10 இன்னிங்ஸில் மொத்தமாக 8 டிஸ்மிஸலுக்கு காரணமாக இருந்திருக்காரு. அதனால் கண்டிப்பாக இவர் நீங்கள் டாப் பிக்ஸில் எடுத்து டீமில் எடுத்துகிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டன் சாய்ஸுக்கும் பெஸ்ட்டாக இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பென் துவார்ஷிஷ். இவர் பார்த்தீங்கன்னா சிட்னி சிக்ஸர்ஸ் டீமுக்காக இந்த சீசனில் மொத்தமாக 9 கேம் விளையாண்டுருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா 14 விக்கெட் எடுத்திருக்காரு. ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 18.57 இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் டீமுக்கு எதிராக மொத்தமாக 8 கேம் விளையாண்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 9 விக்கெட் எடுத்திருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பொறுத்த வரைக்கும் 15.89 இருக்குது. இந்த ரெக்கார்ட்ஸை நான் அனலைஸ் பண்ணதுக்காக தான் இவரை நான் வந்து டாப் பிக்ஸில் எடுத்துகிட்டு போகிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டேனியல் கிறிஸ்டியன். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்பான ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம். இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10 விக்கெட் மேலேயும் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 150 ரன்னுக்கு மேலேயும் எடுத்திருக்காரு. அதனால கண்டிப்பாக இவரை நீங்கள் எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் டீமுக்கு எதிராக மொத்தமாக 251 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பொறுத்த வரைக்கும் 35.8 இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரைக் ரேட் பொறுத்த வரைக்கும் 159.87 இருக்குது. அதனால தான் இவரை நான் டாப் பிக்ஸில் எடுத்திருக்கேன். இவரும் கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டன் சாய்ஸுக்கு பெஸ்ட்டாக இருப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டாட்ஸ்லாம் ரொம்ப எஃபர்ட் போட்டு எடுத்து இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். என்னை மோட்டிவேட் பண்ணுற ஒரே விஷயம் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான். ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ப்ரிவியூ வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.